ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஹூவர் டேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹூவர் டேம்னால் என்ன, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அது யூஎஸில் பார்த்தீங்கன்னா அரிசோனா, நெவேடா அப்படிங்கிற 2 ஸ்டேட்ஸ்க்கு நடுவில் இந்த ஹூவர் டேமை கட்டியிருக்காங்க. இந்த ஹூவர் டேமை எப்போ கட்ட ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1931 கட்ட ஆரம்பித்து 1936 முடிச்சிருக்காங்க. இந்த டேம் கட்டி முடித்த காலத்தில் பார்த்திங்கன்னா இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய கான்கிரீட் கட்டிடமாகவும் அதிக மின் உற்பத்தி செய்யும் மின் நிலையமாகவும் சொல்லப்பட்டது. இந்த டேமுக்கு ஏன் ஹூவர் டேம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேமை கட்டினவர் பேர் ஹெர்பர்ட் ஹூவர். அதனால் அவரோட நினைவாகவே ஹூவர் டேம் அப்படின்னு பேர் வச்சாங்க. சரி, இந்த டேம் எதுக்கு கட்டியிருக்காங்க, இதனோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக எதுக்காக அந்த டேம் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பவர், அதாவது எலக்ட்ரிசிட்டி மின் உற்பத்தி செய்கிறதுக்காகவும், வெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்காகவும், வாட்டர் ஸ்டோரேஜ் தண்ணீர் சேமிப்புக்காகவும், ரெகுலேஷன் அண்ட் ரீக்ரியேஷன் இது எல்லாத்துக்காகவும் இந்த டேமை கட்டியிருக்கார். யார்? ஹெர்பர்ட் ஹூவர். பாருங்கள், 2 வித்தியாசமான ஸ்டேட்டுன்னு சொன்னேன். இந்த ஸ்டேட்லேருந்து இந்த ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு நமக்கு 1 நிமிஷம் தான் ஆகும். அது எவ்வளோ டைம் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 hour டைம் டிஃப்ரென்ஸ். இந்த ஸ்டேட்லேருந்து அந்த ஸ்டேட்டுக்கும் டைம் 1 hour தான் டிஃப்ரென்ஸ் வரும். நம்ம இந்த ஸ்டேட்லேருந்து அந்த ஸ்டேட்டுக்கு ஜஸ்ட் 1 minute நம்ம போயிடலாம். இந்த டேம் இதே மாதிரி எவ்வளோ நீளம், இந்த அளவுக்கு தண்ணி நீளம் இந்த அளவுக்கு எவ்வளோ தூரமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 600 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த டேம் நீளமாக போயிட்டுருக்கு. இதுக்கு கீழே நம்ம உள்ளார போய் பார்த்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக பவர் ஸ்டேஷன் தான் இருக்குது. அது உங்களுக்கு நான் பின்னாடி காமிக்கிறேன். இந்த டேமோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 726 feet, அதாவது 726 அடி ஹைட்டு. அதே லென்த், இதனோட நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1244 அடி நீளம். இந்த டேம் Oops, I'm sorry. The other really cool stuff is this was made before there were even computers. இந்த ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளார அந்த எலக்ட்ரிசிட்டிக்காக இந்த ப்ராசஸை பற்றி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த ஹூவர் டேம் பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்மணி ட்ராவல் டைரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.